ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அனைவருக்கும் வணக்கம். ஸோ வாஷிங் மிஷின் அன்பாக்சிங் வீடியோ தான். ஸோ இது நான் என்ன பிளான் பண்ணியிருந்தேன் அப்படின்னா, ஸோ கடையிலேருந்து எடுக்க போகையிலேருந்து வீடியோ எடுக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தேன். பட் எல்லாமே டோட்டலாக கிளாத் என்னாச்சு அப்படின்னா, நான் வந்து ஒரு நாளைக்கு முன்னாடியே போய் கடையிலலாம் செலக்ட் பண்ணலாம் பண்ணிட்டு வந்துட்டோம். ஸோ நாளைக்கு வந்து எடுத்துக்கலாம். ஸோ கடையிலேருந்து வீடியோ எடுக்கலாம், கடையிலேருந்து மிஷின் எடுத்துகிட்டு போகிறது, வீட்டில் கொண்டு போய் வச்சு அன்பாக்ஸ் பண்ணுறது, இந்த மாதிரி ஃபுல்லாக எடுக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தேன். ஆனால் என்னாச்சு அப்படின்னா, எங்கள் வீட்டில் அவர் வந்து நாங்கள் ஃபஸ்ட் நாள் போய் செலக்ட் பண்ணிட்டு வந்திருந்தோம். அடுத்த நாள் எங்கிட்டே சொல்லாமே சர்ப்ரைஸ் பண்ணுறதா நினச்சிட்டு அவரே எடுத்துகிட்டு வந்துட்டார். ஒர்க் போயிட்டு மதியம் வரும்போது எடுத்துகிட்டு வந்துட்டார். அதனால் வந்து கடையெல்லாம் வீடியோ எடுக்கணும்லாம் பிளான் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அது எல்லாமே ஃப்ளாப் ஆயிடுச்சு, எதுவும் எடுக்கலை. ஸோ இப்போ வந்து மிஷினை மட்டும்தான் அன்பாக்ஸ் பண்ண போகிறோம் வீட்டில். நான் கடையில் எல்லா மிஷினும் பார்க்கலாம், எல்லா மிஷினும் ஸோ அங்கே இருக்கிற வாஷிங் மிஷின் எல்லாமே ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு எல்லாம் வீடியோ எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய எக்ஸைட்மெண்ட்டில் இருந்தேன். ஸோ நாளைக்கு போனோம், கொஞ்சம் மேக்கப்லாம் பண்ணிவிட்டு போய் செமையாக எடுக்கணும் அப்படின்ட்டு. அப்புறம் பார்த்தா டோட்டலாக பார்த்தா மிஷின் டேரெக்டாக வீட்டுக்கே வந்துருச்சு. ஸோ அன்பாக்ஸ் பண்ணுறோம். ஸோ தம்பி தான் கட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க தான் கட் பண்ணுறாங்க. அதுவும் அவங்க கத்தி வச்சு கட் பண்ணுறது பார்க்கும்போது எனக்கு பயமாக இருக்குது. எங்கடா கைக்கு இது கிழிச்சு போகணும் அப்படின்னு பயமாக இருக்குது. ஸோ ஒரு வழியெல்லாம் ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ வாஷிங் மிஷின் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த வாஷிங் மிஷின் ரொம்ப நாள் பேசிட்டு சொல்லிகிட்டே இருந்தோம், சரி எடுக்கலாம் அப்படின்ட்டு. அதுவும் நாங்கள் எல்ஜி எடுக்கணும் அப்படிங்கிற பிளானில் தான் போனோம். ஆனால் அங்கே எல்ஜி எல்லாமே ஒயிட்லேயே இருந்துச்சு. எனக்கு அந்த ஒயிட்டில் எடுக்கிறதுக்கு சுத்தமாக பிடிக்கல. ஸோ அதனால் வந்து எனக்கு இந்த கிரே கலர் மாதிரி இருக்கிறது, அதாவது ஒயிட்டை தவிர எந்த கலராக இருந்தாலும் ஓகே அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட்டப்பு. ஆனால் எல்ஜியில் ஃபுல்லாக ஒயிட் தான், வேறு கலரே இல்லை. சரி ஃபைனலாக சரி இதையே எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருக்கோம். ஸோ இது வந்து இன்னும் ஃபிட் பண்ணுறதுக்குன்னு யாரும் வரல, இனிமேல் தான் வரதா சொன்னாங்க. ஸோ அடுத்த வீடியோவில் ஃபிட் பண்ணி இப்படியெல்லாம் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற வீடியோவும் எடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ ஃபுல்லாக கவர் பண்ணி எடுக்கல, ஓரளவுக்கு சும்மா ஓப்பன் பண்ணோன்னே ஒரு வீடியோ எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் வீடியோ எடுத்திருக்கோம். இன்னும் வந்து இதை வந்து ஃபிட் பண்ணி அதுக்கப்புறம் இவங்க சாம்சங்லேருந்தே வரேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பற்றி எல்லாம் அவங்களே சொல்லுவாங்க. ஸோ அந்த டைமில் கண்டிப்பாக வீடியோ எடுக்கலான் இருக்கேன். அதுவும் அவங்க வந்து ஹிந்தியில் வந்து சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். நான் வந்து அதை தமிழில் போடலாம் அப்படின்ட்டு இருக்கேன்.